ஹாய் ஹலோ தமிழ் உறவுகளே, நான் உங்கள் அருணா மஸ்கட்லேருந்து. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன டின்னர்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சுட சுட சப்பாத்தியும் அதுக்கு தகுந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான கிரேவியும் பண்ணியிருக்கேங்க. பார்த்தா உங்களுக்கு கோவக்கா மாதிரி தெரிஞ்சிருக்கோல, அதாங்க இல்லை. நல்ல சாஃப்டான சூடான சப்பாத்திக்கு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கேங்க. சிக்கன் ஃப்ராங்க்ஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சு ஒரு செமி கிரேவி மாதிரி பண்ணுங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன், ஆனால் ரொம்ப நல்லா வந்ததுங்க. என்னோடய பையனும் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னான். உங்களுக்கு ஒருவேளை இந்த ரெசிபியோட வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபி நாளைக்கு பார்க்கலாங்க. பாய்.